கோல்டு காஃப் டைமில் இஞ்சி மிட்டாய் செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு இஞ்சி எடுத்திருக்கேன். இஞ்சியை வந்து நல்லா துருவி அதை ஜூஸ் மட்டும் நல்லா வடிகட்டிக்கலாம், தண்ணி விடாமல். தனியாக வச்சிடலாம். ஒரு பேன் வச்சுருங்க. 1/2 கப் ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக லெமன் ஜூஸ் விட்டுக்குங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகர் வந்து கேரமலைஸ் ஆகிடுச்சு. இஞ்சி ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெப்பர் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். சுகர் சிரப்பு எடுத்திங்கன்னா நல்லா பால் மாதிரி வரணும். இதுதான் கரெக்டான பதம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பட்டர் ஷீட் வந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ரெஸ்ட் விட்டுடலாம். நல்லா ட்ரை ஆகிடும். இந்த ஸ்டேஜில் வந்து சுகர் பவுடர் வந்து லைட்டாக தூவி விட்டு எடுத்து பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். பாய்.